ஹலோ, வெல்கம் டு வித்யா கார்த்திகேயன். எனக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, என்னோட டே அண்ட் லைஃப் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. இப்போ தான் எழுந்தேன், காஃபி குடிச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பசங்களை குளிப்பாட்டிட்டு டிஃபன் பண்ணணும். இன்றைக்கி என்ன டிஃபன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு பிரெட் ஆம்லேட் பண்ணலான்னு இருக்கேன். சரி, இப்போ நான் பசங்களை குளிப்பாட்டிட்டு வந்துடுறேன். இப்போ பிரெட் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு அடுத்து லஞ்சு சமைக்கணும். சமையல் ரெடி. கத்திரிக்காய் காரக்குழம்பு, அவரைக்காய் பொரியல், கோஸ் கூட்டு. இன்றைக்கி அதான் சமையல் இன்றைக்கி எங்கள் வீட்டில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஜூஸ் போடலான்னு இருக்கேன். மாதுளப்பழம் ஜூஸ் போட போகிறேன். சம்மர் சீசனுங்கிறதுனால நீங்களும் வந்துட்டு பசங்களுக்கு நிறைய ஜூஸு, இளநீர், மோர், அந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் நிறையா கொடுங்க. சாப்பாடு சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறையா, ஃப்ரூட்ஸு எல்லாம் நிறைய கொடுங்க பசங்களுக்கு. அப்போ தான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த கொரோனா டைமுங்கிறதுனால பசங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஜூஸ் ரெடி. இப்போ பசங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்தா தர்ஷி, தர்ஷி குடி. கொஞ்சம் மேலே வைக்கவா? உனக்கு வேண்டாவா ஜூஸு? அம்மா குடிக்கிறேன், நீ குடி. அண்ணா பிடிக்கலாம். ஒரே குடி. எப்படி? ஹலோ பேசலாம், ஹலோ பேசலாம். அண்ணா குடிச்சிட்டான். உனக்கு வேண்டாவா? சரி விடு, பரவாயில்ல. நல்லாக்கா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு ஜூஸு? சூப்பராக இருக்கா? சூப்பரா? சரி. ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செஞ்சுட்ருக்கேன். இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிட்டுருக்கேன். பசங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணலான்ட்டு பண்ணிட்டுருக்கேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி. இப்போ என் பையனுக்கு கொடுக்க போகிறேன். இந்த விஷயம் இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டில் டின்னர் வந்துட்டு தோசை, கார சட்னி. டின்னர் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பசங்களாம் போய் படுத்துட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் படுப்பேன். எப்போவுமே டெய்லி அந்த வேலையை பண்ணிட்டு தான் படுப்பேன். ஏன்னா வந்து அப்போ தான் மார்னிங் எழுந்துக்கும் போது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இல்லாட்டி எழுந்துக்கும் போதே வந்துட்டு பாத்திரம் தேய்க்கணுன்ற ஒரு டென்ஷன் இருக்கும். எனக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போயுமே டெய்லி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுப்பேனே. இதான் என்னோடய டே இன் மை லைஃப் ரொட்டீனுங்க. இப்படி தான் இருக்கும் டெய்லி என்னோடய ஒர்க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வித்யா கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்படி தான் நீட்டாக என்னோடய கிச்சன் நான் வச்சுடுவேன் நைட்டில். அதுக்கப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை சேனல். பாய்.